அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹிந்துஸ்தான் சிஎன்சி ட்ரைனிங்ஸ்லேருந்து ஷியாம் பேசுகிறேன். நம்ம நிறுவனத்தின் மூலமாக நிறைய இளைஞருக்கு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி நிறைய கொடுத்துருக்குறோம். அதே போல் இந்த இயருக்கான அதாவது வந்து பார்த்திங்கன்னா 2020-22 இந்த ஆண்டுக்காக டிப்ளமோ பயின்று பயிற்சி முடித்து அவங்களுடைய தேர்வை முடித்து வேலைக்கு செல்ல விரும்பும் இளைஞர்கள் அனைவருக்கும் இந்த வேலைவாய்ப்பு திட்டத்தின் மூலமாக HOSUR மற்றும் பெங்களூரில் ஜாப் வேகன்சி அவைலபிள் இருக்குது. ஆப்ரேட்டர் சிஎன்சி மிஷின் ஆப்ரேட்டருக்கான வேலை தான், ஃப்ரெஷர் தான் தேவைப்படுது. ஸ்டார்டிங் சேலரி 10,000 பண்ணி கொடுக்கலாங்க. ஓவர் டைம் இருக்குது. ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் தான் பண்ணுறோம். ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் லாங் வந்து செக்யூரிட்டி இருக்கும், லைஃப் செக்யூரிட்டி இருக்கும். என்னென்னா ஒரு 3 years 4 years எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிங்கன்னா அதை வச்சு ஒரு பெரிய கம்பெனியில் ஒரு ஆன் ரோல் ஜாபுக்கு நம்ம வந்து தேர்வாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 2021 அப்புறம் 2022 இந்த ஆண்டில் வந்து பயிற்சி முடித்து தேர்ச்சி அடைந்த அனைத்து மாணவர்களுக்கும் ஒரு இனிய விஷயமா ஒன்று செய்கிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய கோர்ஸ் ஃபீஸ்ல இருந்து 70% வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்காக 30% மட்டும் பண்ணி கொடுக்குறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ தான் படிக்க போகிறீங்க, படித்து முடிச்சிருக்கீங்க, இப்போ முதல்ல வேலைக்கு போகிறீங்க. அப்போ வேலைக்கு போகும்போது இதுக்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வேலைக்கு போகிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும் இல்லையா? சரி, அப்போ இளைஞர்கள் வந்து நேராக எடுத்தோன்னே வரும்போது திரும்ப பேரண்ட்ஸு கேட்டு கண்டினியூ பண்ணி கிளாஸ் பண்ணுறது இன்னும் கஷ்டமாகிட்டே இருக்கும். அதுக்காகவே உங்களுக்காக பிரத்யேகமாக ஒரு ஆப்ரேட்டருக்கான ட்ரைனிங்கு ப்ளஸ் வந்து ப்ரோக்ராமிங் எப்படி பண்ணணுங்கிற ப்ரொசீஜர்லேருந்து எல்லாமே சேர்த்து ஒரு பேக்கேஜை ரெடி பண்ணியிருக்கோம். வெளியில் அந்த கோர்ஸுக்கான ஃபீஸ் என்னவோ அந்த ஃபீஸ், அதாவது நம்ம இன்ஸ்டிடியூஷன் மூலமா அதுக்கு என்ன ஃபீஸ் சார்ஜ் பண்றோமோ அதுலேருந்து 70% தள்ளுபடி பண்ணி வெறும் 30% மட்டுமே உங்களுக்காக அதுக்கான கட்டணமா உங்ககிட்ட இருந்து நாங்க பெற்றுக்கிறோம் அப்படிங்கிறத இது மூலமா தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்களே வேலை வாய்ப்பு நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட 2000 வேகன்சிக்கு மேலே இருக்குது. எனக்கு வந்து தமிழ்நாடு இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக இதுக்கான அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு யார் யாருக்கு எந்தெந்த கம்பெனி அப்படிங்கிறத அலோகேட் பண்ணிவிடுவேன். நீங்கள் வந்து உங்களுடைய ப்ராக்டிக்கல் செக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் டேரெக்டாக வந்து நீங்கள் வேலை வாய்ப்பை நீங்கள் பெற்றுக்கலாம் அப்படிங்கிறது இது மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர், அதாவது நீங்கள் வந்து ரெஸ்யூம் சென்ட் பண்ணக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் 8870169861. நம்ம ஒசூரில் இருக்கக்கூடிய ஆஃபீஸ் வந்து இந்துஸ்தான் சிஎன்சி ட்ரைனிங் சென்டர். நீங்கள் போய் வெப்சைட்டில் சர்ச் பண்ணிங்கன்னா நம்ம இன்ஸ்டியூட்டோடைய ஃபுல் டீட்டெயில் வந்துடும். இருந்தாலும் நம்மளுடைய அந்த வீடியோக்கு கீழேயே வந்து ஃபுல் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குறேன். நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கான வேலை வாய்ப்பை உறுதி பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது இது மூலம் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் நிறைய வந்து வேலை இல்லைன்றீங்க. ஆனால் வந்து நிறைய வேலை இருக்குது, ஆனால் வந்து அது உங்களுக்கு தெரியல அப்படிங்கிறத சொல்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏதாவது பெரிய கம்பெனியில் போய் உட்காந்துட்டு மாதம் 14,000 சம்பளம் கொடுப்பாங்க. ஆனால் 3 வருஷமாக நீங்கள் அந்த வேலை செஞ்சாலும் அதே வேலை தான் செய்வீங்க, சேலரி ஒன்றும் இன்க்ரீஸ் ஆகாது. அதே 3வது வருஷத்தில் நம்ம சின்ன கம்பெனியாக இருந்தாலும் 3வது வருஷத்தில் கிட்டத்தட்ட 16,000 போயிடலாம். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேலரியும் ஹை ஆகிட்டே இருக்கும். சேம் டைம் நாலேஜ், அதாவது பெரிய கம்பெனியில் இருந்தீங்கன்னா ஒரே வேலையை ரிப்பீட்டடாக செய்வீங்க. இங்கே அப்படி கிடையாது. அந்த ஒரு வருஷத்தில் என்ன நாலேஜ் கற்றுக்கிட்டீங்களோ கெயின் பண்ணீங்களோ அதுக்கு அடுத்தடுத்து மேலே பொசிஷன் போய்கிட்டே இருக்கலாம். அது ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும் உங்களுக்கு அப்படிங்கிறத இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். அதனால இளைஞர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய தம்பிமாருக்கோ இல்லை உங்களுடைய அண்ணன்களுக்கோ அல்லது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கோ இந்த வாய்ப்பை நீங்கள் அரிதாக பயன்படுத்திக்கங்க அப்படின்னு இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.